ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நெல்லிக்காவை பறித்து சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ஜீரண சக்திக்கு, செரிமானத்துக்கு நல்லது. நீர் சத்து ஆகாரம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உரலில் போட்டு இடித்து உப்பு கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்குங்க. மிளகுப்பொடி கொஞ்சம் போட்டு நல்லா பெரட்டி விட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும். சிம்பிள் மெத்தேடு தான், செம்மையாக இருக்கும்.